Hello friends, இன்னைக்கு நம்ம பார்க்க போற வண்டி 2017 மார்ச் மந்த்ல ரெஜிஸ்டர் பண்ண பஜாஜ் dominar 400cc ப்ளூ கலர் BS4 வேரியன்ட் TN84 ஸ்ரீவில்லிபுத்தூர் RTOல வண்டி ரெஜிஸ்டர் பண்ணிருக்காங்க. வண்டியோட நம்பர் ஆஃப் ஓனர் பாத்தீங்கன்னா 2 ஓனர்ல இருக்குது. இந்த ஓனர் அட்ரஸ் தேனி உத்தமபாளையம் RTOல சேஞ்ச் பண்ணிட்டாங்க. வண்டியோட பிசிக்கல் கண்டிஷன் பாத்தீங்கன்னா தெளிவான கண்டிஷன்ல இருக்குது. வண்டியோட இன்ஜின் கண்டிஷன் பாத்தீங்கன்னா பக்காவான கண்டிஷன்ல இருக்குன்னு சொல்லிருக்காங்க. வண்டியோட பாடி அவுட்லுக் நீங்களே பாருங்க. எந்த விதமான மைனர் ஸ்கிராச்சோ மேஜர் டென்ட்டோ எல்லாமே நீட்டான கண்டிஷன்ல நல்லா தான் மெயின்டைன் பண்ணிருக்காங்க. ரீசெண்டா தான் ஜெனரல் சர்வீஸ் எல்லாமே கம்ப்ளீட் பண்ணிருக்கேன்னு சொல்லியிருக்காங்க. வண்டியோட ஃப்ரண்ட் அண்ட் பேக் 2 டயர் மட்டும் போரான கண்டிஷன்ல இருக்குது. அது மட்டும் சேஞ்ச் பண்ணா நல்லா இருக்கும். இந்த வண்டி இருக்க லொகேஷன் நாகா பைக்ஸ் கம்பத்துல தான் இந்த வண்டி இருக்குது. தேனி டிஸ்ட்ரிக்ட்ல உள்ள லோக்கல் டிஸ்ட்ரிக்ட் பீப்புள்ஸ்க்கு ஃபினான்ஸ் ஃபெசிலிட்டியோட பண்ணி கொடுக்குறாங்க. இவங்க கிட்ட எக்ஸ்சேஞ்ச் ஃபெசிலிட்டியும் இருக்குது. வண்டிக்கு இவங்க கோட் பண்ற பிரைஸ் 98,000 ரூபாய் கோட் பண்றாங்க. பிரைஸ் வந்து ஃபிக்ஸ்டு இல்ல, ஸ்லைட்லி நெகோஷியபிள் தான். இந்த வண்டி நீடு இருக்கவங்க கீழே விசிபிள் ஆகிற நம்பருக்கு கால் பண்ணுங்க. இந்த வண்டியோட ஃபுல் டீட்டெயில் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கோங்க.